வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வணக்கம்மா, இன்னைக்கு ஒரு சுவையான சமையலை காணொலியில சமைச்சு காட்ட போறேன். இன்னைக்கு அம்மாவுடைய சமையல் கோபி மஞ்சூரியன். அதுக்கு காலிஃப்ளவர் எடுத்துக்கிறேன். காலிஃப்ளவரை வெந்நீர்ல கொஞ்சம் உப்பு போட்டு அதுல ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறம் தண்ணியை வடித்து எடுத்துட்டு அதை தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது அதை போட்டு எடுக்கிறதுக்கு மாவு கலவையை தயார் பண்ணணும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். மைதா மாவு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு கரைச்சிக்கிறேன். இதோட கொஞ்சம் மிளகு பொடியையும் போட்டுக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சிருக்கோம்ல, அதையும் கார்ன்ஃப்ளவர் மாவுல போட்டுக்கலாம். எண்ணெயில பொரிச்சு எடுத்துடலாம். சரி, காலிஃப்ளவரை பொரிச்சு எடுக்கிற நேரத்துல ஒரு கவிதை சொல்லிடட்டுமா? வாழ்க்கை முழுவதும் முடிந்து விட்டது என்று நினைக்கின்ற போது அழகிய கதவொன்று அதிசயமாய் திறக்கிறது. சூரியனை கூட சில வேளைகள்ல மேகங்கள் மறைக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதுக்காக சூரியன் வருத்தப்படுமா? மேகங்கள் விலகிற போது படிச்சுன்னு ஒளிய உலகுக்கு அது கொடுத்துக்கிட்டு தானே இருக்கு. நாமும் நம்மளுடைய பிரச்சனைகளை, இக்கட்டான காலகட்டங்களை அது வருகின்ற போது இதுதான் இறுதி அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஒளிமயமான எதிர்காலம் அங்கேதான் நமக்கு உதயமாக போகுது அப்படிங்கிற ஒற்றை எண்ணம் தான் நம்மகிட்ட உறுதியா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா வருவதெல்லாம் சுகம்தான், வாழ்க்கையே நமக்கு வரம்தான். இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் எண்ணெயை ஊத்திக்கலாம். பூண்டு ஒரு 10 பல் சின்ன சின்னதா வெட்டி வச்சிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிடலாம். 2 பச்சை மிளகாயை வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன சின்னதா ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். உப்பு போட்டுக்கலாம். மிளகு பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊத்திடலாம். கொஞ்சம் குறைவா கூட ஊத்திக்கலாம். சில்லி சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊத்திடலாம். டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊத்திடலாம். நல்லா வெந்து வருது. கரைச்சி வச்சிருக்கிற சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அதையும் ஊத்திக்கலாம். இப்போ நாம தேவைப்பட்ட இந்த நேரத்துல கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரை இதோட சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம்.
காலிஃப்ளவரை வெங்காயத்தாலையும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ அசத்தலான கோபி மஞ்சூரியன் தயாராயிட்டு நான் இன்னைக்கு பட்டர் நானோட இதை சாப்பிட போறேன். சாப்பிடலாமா? நீங்களும் சமைச்சு பாருங்க, சுவைச்சு பாருங்க, சந்தோஷமா இருங்க. என்னோட இந்த உணவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட கருத்துக்களையும் எனக்கு சொல்லுங்க. மீண்டும் ஒரு சுவையான சமையலோடு மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். எச்சில் ஊறும் இனிய சுவையில் எண்ணற்ற உணவுகளை சமைப்போம், சுவைப்போம், மகிழ்வோம். நன்றிமா.